ஸோ பீனட் பட்டர் கப் செக் அவுட் பண்ணலாம். இது வந்து ஒரு பீனட் பட்டர் குக்கி, மேலே வந்து பீனட் பட்டர் டாப்பிங், ரிசில் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு பீஸ் மிஸ்ஸிங் இதில். ஆக்சுவலி மேலே வந்து அந்த ட்விக்ஸ், பீனட் பட்டர் ரீசஸ் பீசஸ் கப்ஸ் போட்டிருக்கணும். ஆனால் இதில் மிஸ்ஸிங்கு. என்ன பண்ணுறது, மிஸ் பண்ணிட்டாங்க. எதுக்கு போடலன்னு தெரியல. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பீனட் பட்டர் எனக்கு பிடிக்கும். ஆனால் நிறையா வாட்டி இவங்க பீனட் பட்டர் போட்டு எனக்கு போர் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் கொடுத்தாங்க பீனட் பட்டருக்கு. இப்போ திருப்பி பீனட் பட்டர் வந்திருக்கு. ஸோ திருப்பி எக்ஸைட்டடாக இருக்கு. இருந்தாலும் மேலே அந்த பீஸ் மிஸ்ஸிங்காக இருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓ யா. ஸோ மிடில் பாருங்க, மிடில் கொஞ்சம் மெல்டட் திங்ஸ்லாம் இருக்கு, கொஞ்சம் கூயா இருக்கு குக்கி. பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். ஸோ பீனட் பட்டர் கப் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா செம்ம ஃப்ளேவராக இருக்குது. பீனட் பட்டர் சூப்பராக இருக்குது. பாட்டம் வந்து அந்த கிளாசிக் பீனட் பட்டர் குக்கி டேஸ்ட் தான். மேலே ஒரு நைஸ் டாலப் போட்டிருக்காங்க. அந்த நைஸ் விப் க்ரீம் நல்லா இருக்குது. அந்த ட்ரிசிலும் நல்லா இருக்குது. ஒன்லி அந்த பீனட் பட்டர் கப்ஸ் மிஸ்ஸிங்காக இருக்குது டாப்பில். அது இருந்தால் நல்லா இருந்திருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இப்போ இல்லை, ட்ரை பண்ண முடியல. பட் இப்போ இந்த ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை பீனட் பட்டர், ஆனால் இருக்குது. ரொம்ப ஓவர் பவராக இல்லை, கரெக்டாக இருக்குது, பேலன்ஸ்டாக இருக்குது. 8 out of 10. பீனட் பட்டர் லவர்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்.